வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ சர்வீசிங் மேட். சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மேட் தேவையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக தேவை. வரக்கூடிய எலக்ட்ரானிக் சர்க்கியூட் போர்ட்ஸ் எல்லாமே, மொபைல் ஃபோன் ஆகட்டும், எல்சிடி டிவி ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே நமக்கு என்ன தேவைப்படுது, எல்லாமே எஸ்எம்டி காம்பனன்ட்ஸாக வந்துருச்சு. பர்டிகுலராக மொபைல் ஃபோன், டேப்லெட் இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பர்பஸுக்காக வந்தக்கூடியதான் இந்த சர்வீசிங் மேட். என்ன இதில் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டால், இதில் உங்களுக்கு மேக்னெட் பேஸ் இதை அட்டன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேக்னெட், இந்த இடத்துல இங்கே இந்த இடத்துலலாம் மேக்னெட் இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, இதில் வைக்கக்கூடிய ஸ்க்ரூஸ்லாம் இதில் ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லை, ஹை ரெசன்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஹை ரெசன்ஸ் இருக்கிறனால எதுக்கு ஹை ரெசன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால், டெம்பரேச்சருக்கு, ஹீட்டுக்கு. இது கிட்டத்தட்ட 400 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து 500 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் இந்த ஹீட்டை தாங்கக்கூடிய சக்தி உண்டு. அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணுறோம், ஒரு மைக்ரோ சால்ட்ரிங்கன் யூஸ் பண்ணுறோம், இல்லை என்ன டைப் ஆஃப் சால்ட்ரிங் ஒர்க் பண்ணாலுமே நம்ம என்ன பண்ண முடியும், இதில் எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது. சப்போஸ் இது இல்லைன்னா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு உட்டன் டேபிளில் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அது மைக்கா ஒட்டின டேபிளாக இருக்கலாம், மைக்கா ஒட்டாத டேபிளாக இருக்கலாம். எப்படி ஒரு டேபிள் ஒட் பண்ணாலுமே அந்த ஒர்க் பெஞ்சில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், கருப்பாக புள்ளியாக வந்துடும். ஏன்னா தீஞ்சு போயிடும். சால்ட்ரிங் கேன் வைக்கும்போது லெட்டு அதிகமாக விழுந்துகிட்டே இருக்கும். அந்த வேஸ்டேஜஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து நாளாக அந்த சர்வீஸ் டேபிள் பார்த்தாவே ஒரு லுக்காகவே இருக்காது. ஒன்று, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இது ஒரு எலக்ட்ரோஸ்டாட்டிக். இது எலக்ட்ரோஸ்டாட்டிக்னா என்ன? பொதுவாகவே நம்ம உடம்புல ஒரு எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஒரு பொட்டன்ஷியல் கண்டிப்பாக இருக்கும். நம்ம உடம்புல மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். குறிப்பாக ஈப்ரோம் ஐசி யூஸ் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த பொட்டன்ஷியல் இருக்கும். இது ஒரு மேட்டு, ஓகேவா? இந்த மேட்டு எல்லோரும் கேட்டிருந்தாங்க, டூல்ஸை பற்றியெல்லாம் போடுறீங்களே, கையோட டூல்ஸோட ரேட்டு சொன்னால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதனுடைய விலை எவ்வளோன்னு கேட்டால், இதனுடைய விலை 600 ரூபா வரும். கொரியர் ஃப்ரீ உங்களுக்கு, ஓகேவா? கொரியர் ஃப்ரீ உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக ஒவ்வொரு சர்வீஸ் இன்ஜினியருக்கும் அவசியமாக தேவை. மொபைல் சர்வீஸுக்கும் டேப்லெட் சர்வீஸு இதெல்லாம் தேவைப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரப்பர் மேட்டு தான், லிட்டு இருக்கும். இதில் ஸ்பேர்ஸ் எல்லாம் நம்ம கீப்பப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல என்ன இருக்குது, இதில் ஒரு மேக்னெட் இருக்குது. இந்த இடத்துல எழுதியிருக்கும் பார்ட்ஸ்னு போட்டிருக்கும். இந்த பார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ஒரு மொபைல் ஃபோன் பிரிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு மொபைல் ஃபோன் பிரிச்சிங்க அப்படின்னா பாருங்கள், இது ஒரு மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோன் இருக்குது. இந்த மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதை கெப்ட்டு ஒரு பொசிசிவாக வைக்கணும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த சின்ன ஒரு கப் மாதிரி கொடுத்துருக்கு. இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் பொருளை வைக்க முடியும். ஒரு ஐஃபோன் எடுத்துக்கங்களேன். ஐஃபோனில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் 3 விதமான ஸ்க்ரூஸ்லாம் வரும். ரொம்ப சின்னதாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று திக்னஸில் வேரி ஆகும், இல்லைன்னா ஹைட்டில் வேரி ஆகும். பட் எதாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணி கீப்பப் பண்ண முடியும். இப்போ அதில் இருக்கக்கூடிய சிப்பு வெளியில் ரிமூவ் பண்ணுவோம். ஒரு மொபைல் ஃபோன் ரிமூவ் பண்ணி என்ன பண்ணுவோம், முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணுவோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஸ்பெண்டில் இருக்கும். ஓப்பன் பண்ணுறோம், ஓகே. தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு அதில் ஒவ்வொரு பொருளாக ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், சிம் கார்டு ரிலீஸ் பண்ணிடுவோம். மெமரி கார்டு இருந்தால் மெமரி கார்டு ரிலீஸ் பண்ணுவோம். அப்படி சாக்கெட் ரிலீஸ் பண்ணுவோம். தென் ஓப்பன் பண்ணுவோம். ஹீட் பண்ணி எடுக்கிறோம், ஹீட் பண்ணாமல் எடுக்கிறோம், இல்லை ஸ்க்ரூஸ் யூஸ் பண்ணுறோம். எப்படி வந்தாலும் சரி, ஒவ்வொரு பொருளாக நம்ம டிட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சரியான பிளேஸ் வேணும். ரொம்ப அகலமாக போயிடக்கூடாது. இது நேராக இருக்கும். அதுக்காக இது இருக்குது, ஓகேவா? அந்த சர்வீஸ் மேட் இது என்ன சொல்லியிருக்கோம், இந்த ரிப்பேரிங் மேட் ஹை டெம்பரேச்சரை தாங்குன்னு சொல்லியிருக்கேன். ஹை ஹீட்டையும் தாங்கக்கூடிய சக்தி உண்டு. இது அவ்வளோ சீக்கிரம் கீறல்லாம் விழுகாது. இப்போ உதாரணமாக ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இது மேலே சப்போஸ் இங்கே இப்படி கீறினா கூட அதில் என்ன வரும், உங்களுக்கு மற்ற ஒரு உட்டனோ மைக்கவோ எது இருந்தாலும் கீறல் விழுகும். இதில் கீறல் விழுகாது. பாருங்கள், மொபைல் ஃபோன் வச்சுருக்கேன் இல்லையா, இது பாருங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நகர்த்த வேண்டியது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், நல்லா ஹார்டாக பிடிச்சிக்கும், பக்காவாக பிடிச்சிக்கும், ஓகேவா? இப்படி இருந்தால் தான் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் கிளாஸ்களோடு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒரு
பிசிபி ஹோல்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1/2 kgக்கு மேலே வெயிட் வரும். அதனால் வந்து ஷாக் ஆகாது. ஷேக் ஆகாமல் இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளோட ஒரு பின்னோட பின் ஷார்ட் ஆச்சுன்னா ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்குது. சால்டிங்கில் ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த யூஸ் பண்ணுறோம் ஹோல்டர். ஓகே, சரி. இப்போ எப்படி இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த பிளேஸ் எல்லாம் வந்து ஒரு டியூசர் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஸ்பேர்ஸ் வேணுமோ அதெல்லாம் வச்சுக்கலாம், டூல்ஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு பழகிட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். கம்பல்சரி எல்லாத்துக்கும் தேவை. நீங்கள் எலக்ட்ரானிக் சர்வீஸ், சர்வீஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். எலக்ட்ரானிக் சர்வீஸ், அதில் எந்த சர்வீஸ் வந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் இன்னும் சின்ன மேட் இருக்குது, அது வந்து நமக்கு போதுமானதாக இருக்காது. எலக்ட்ரானிக் போர்டு எந்த போர்டு வச்சாலும் நம்ம சர்வீஸ் பண்ணலாம். இந்த ஹோல்ஸெல்லாம் இருக்குல்லையே, இதில் எதுக்காக இருக்குது அப்படின்னு கேட்டால், இதில் ஸ்க்ரூ ட்ரைவரை நம்ம இதில் குத்திக்கலாம். ஓகே, இதில் ஐசிஸ் ஸ்பேரெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கீப் அப் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? தென் இந்த இடத்துல மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணலாம், இந்த இடத்துலலாம் பொருளை வந்து டச் பண்ணலாம். மேக்னடைஸ் டிமேக்னைஸ் பண்ணிக்கலாம். நட் ஸ்க்ரூஸ்லாம் கீப் அப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஹீட் ரெசிஸ்டன்ஸையும் தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போது எப்படி யூஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற பற்றிய ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். பாருங்கள், இதாங்க நம்ம சர்வீஸில் இந்த மேட்டில் என்னென்ன பொருள் வைக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்கேன். இதில் வந்து வால்யூம் அப் டவுன் ஒரு கனெக்டர் இருக்குது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது வந்து ஓப்பனிங் ஸ்பிண்டில். இது வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய, ஓகேங்களா, பப்புள்ஸ் வராமல் அதனுடைய மேலே இருக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளே யூனிட் மாற்றும் போது இது தேவைப்படும். ஏன்னா அது ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நிறைய வந்துடும். இது ஒரு யூனிட்டு. தென் இது ஒரு ஹீட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற சிகர் லைட்டர் ஒன்று. இது ஓப்பனிங் யூஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து டெஃப்லான் இருக்கக்கூடிய ஒரு டேப் இருக்குது. சப்போஸ் ஐசி எடுக்கணுன்னா அந்த ஐசி சுற்றி இந்த டேப்பை ஒட்டிட்டு ஹீட் பண்ணி எடுக்கலாம். எல்லாமே இதை ப்ராசஸில் பண்ணலாம். டைரெக்டாக ப்ளோயரை காமிச்சா கூட ஒன்றாகாது. இப்போ உதாரணமாக ஒரு பொருளை எடுக்கணும்னு வைங்களேன், ஒரு பொருளை எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ப்ளோ பண்ணி தான் எடுப்போம் ஒரு பொருளை, இல்லையா? இப்படி இப்போ ப்ளோ பண்ணும்போது இந்த ஹீட் என்ன ஆகும்னா, இந்த ஹீட்டை வந்து இது தாங்கிக்கும், இந்த மேட் வந்து தாங்கிக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 400 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து 500 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் தாங்கும்னு சொல்லியிருக்கேன். சால்ட்ரிங் இது மேலே பட்டா கூட இதில் ஒன்றும் ஆகாது. அது இல்லாமல் இந்த லிக்விடைஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, நிறைய லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணுவோம். டிஃப்ரெண்ட் லிக்விடெலாம் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இது ஒரு லிக்விட் ஒன்று. இது வந்து குளூர் கிளீனர் அல்லது குளூர் ரிமூவர். இது ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இதெல்லாம் டைரெக்டாக யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் டைரெக்டாக யூஸ் பண்ணால் கூட இந்த மேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் அதே டேபிளில் நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த டேபிள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு லுக்காகவே இருக்காது. ஓகேவா? அதனால் இது இந்த சர்ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணிக்கலாம். அப்பப்போ க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போது ஒவ்வொரு பொருளை இதெல்லாம் சர்க்கியூட் போர்டு. இது ஒரு ஓப்பனர். இது வந்து எல்சிடி எல்இடி டிவிக்கும் தேவை. மொபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஓப்பனர் தேவை. மொபைல் ஓப்பனுக்கு 2 டைப் ஆஃப் ஓப்பனர் இருக்குது. ஓகேவா? எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? பப்புள்ஸ் வராமல் ரிமூவ் பண்ணுறதுக்கு, ஸ்லிப் பண்ணி எடுக்கிறதுக்கு, டிஸ்பிளே எடுக்கிறதுக்கு, இல்லைன்னா டச் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் இது தேவைப்படும். இதனுடைய ஓப்பனிங் டூல்ஸ் இது இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளூயிடை நம்ம என்ன பண்ணலாம், சிரிஞ்சு தான் இதில் என்ன பண்ண முடியும், ஃபில் பண்ணி டிஸ்பிளே மாற்றும் போது தேவைப்படும். மற்ற நேரத்தில் தேவைப்படாது இது. ஓகேவா? இது ஒரு மேக்னிஃபிகேஷன் கிளாஸ் நெசசரி வச்சுக்கலாம், கையில் வச்சுக்கலாம். தென் இது வந்து மல்டி ஸ்க்ரூ டிரைவர் கிட். இது ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், இதில் நிறையா இருக்கும், நிறைய ஸ்க்ரூஸ் இருக்கும். இதில் இப்போ ஆல்ரெடி இருக்குது, இன்ஸ்டியூட்டில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு யாருக்கா தேவை அப்படின்னா இது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதில் ஒரு 5 பிட்டு இருக்குது. இது நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டி. ஓகே இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், நிறையா எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது, ட்ரைவர்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பேக்கெட்டில் பாருங்களேன், சின்ன ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது. இந்த ஸ்க்ரூஸ்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஓப்பன் பண்ணி இதில் கொட்டி வச்சுக்கலாம். கொட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எந்தெந்த பிளேஸில் எது வேணுமோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? என்ன இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் பேக் பண்ணி வச்சுட்டு தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இதெல்லாம் வந்து சிம் கார்டுனுடைய சிம் கார்டோட ஸ்லாட்லாம் இங்கே இருக்குது. எல்இடிஸ் காமிக்கிறது, டிஃப்ரெண்ட் ஐசிஸ்லாம் இருக்குது. இதில் வைப்ரேட்டர் மோட்டர் இருக்குது. இதில் சிம் கார்டு ஒன்று இருக்குது. பக்கத்தில் ஒரு மெமரி கார்டு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஒரு சைனா பிளேட் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் கீறல் விழுகாது. இது அர்த்தம் கூட இதில் கீறல் விழுகாது. அந்தளவுக்கு இது ரெசிடியூ இருக்கும். ஓகே, இப்போது
ஒரு சால்ட்ரிங் ஐயன் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சால்ட்ரிங் ஐயன் யூஸ் பண்ணுறோம். இப்போ உதாரணமாக லெட்டு, ஒரு நிமிஷம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு சால்ட்ரிங் ஐயன் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சால்ட்ரிங் ஐயன் இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பெட்டர் அயன் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த மேட்டில் படுது. இந்த மாதிரிலாம் படும், இந்த மாதிரி படும். இந்த மாதிரி ப்ளோயர் யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மற்ற நாம் ஒர்க் பெஞ்சில் யூஸ் பண்ணும்போது ஒர்க் பெஞ்சில் உங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகும், நிறைய ஃபார்ம் ஆகும். பட் நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஓகேவா? ஒரு கிளாத் இருந்ததுன்னா போதும், நம்ம என்ன பண்ண முடியும், ரிமூவ் பண்ண முடியும். ஓகே, பாருங்கள், அந்த சர்ஃபேஸ்லாம் எதுவும் ஆகலை, இது தொடச்சி எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. அது எடுத்ததுக்கப்புறம் அதில் எதுவுமே இருக்காது, எல்லாமே வெளியே வந்துடும். ஓகே, ஒன்று நமக்கு இதில் வந்து நல்ல ஒரு ரெசிடிவ் இருக்குது, ஹீட் டெம்பரேச்சர் இருக்கும், அல்லது ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாலும் அது வந்து இது தாங்குகிற வகையில் இருக்குது. கூடவே மேக்னெட்டிக் பிளேட் உள்ளுக்குள்ளே இருக்கிறனால ஸ்க்ரூஸ்லாம் கெப்டிட் மெயின்டைன் பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு பேட்ஸை பிரித்தோம்னா அது மாறி போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் நம்ம எல்லா இடத்துலையும் இது மாற்ற முடியும். இதோட பெரிய ஒரு மேட் இருக்குது, அது வந்து அவ்வளோ தேவைப்படாது. இதோட சின்னதுனுக்கு அதுவும் தேவைப்படாது. இது வந்து சூட்டபிளாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதனுடைய காஸ்ட் அரௌண்ட் 600 ருபீஸ் வித்து கொரியரோடு வரும். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அனுப்பிச்சிடுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.